ஹாய் காய்ஸ், வெல்கம் டு ஆகாஷ் பறைகள். மதுரையில் எங்கள் ஏரியாவில் நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரியான வெயிலாக இருந்துச்சு. இன்றைக்கி மதியம் ஃபுல்லாக அந்த நேரம் பார்த்தா ஈவினிங் நல்ல மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அந்த மழையை பார்த்துக்கிட்டே ஆகாஷ் அப்படியே வெளியே நின்னா. அப்படியே வெளியே நிற்கும் போது ஏதாவது செஞ்சு தரீங்களாப்பா அப்படின்னு கேட்டான் முறுமுறுன்னு. சரி, வீட்டில் டக்குன்னு அந்த மழை நேரங்கே போக முடியாது. அதில் பாப்கார்ன் சீட் இருந்துச்சு. அதில் கொஞ்சம் மசால் பொடி, எண்ணெய், பட்ரு, உப்பு, மஞ்சப்பொடி, தனி மிளகா பொடி எல்லாம் போட்டு ஊற வச்சு அதை அப்படியே குக்கரில் எடுத்து வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சுட்டா ஒரு நல்ல முறுமுறுன்னு இருக்க பாப்கார்ன் ரெடி ஆச்சு. அதை கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்தேன். நாங்கள் பாப்கார்ன்லாம் நான் எடுத்துக்கிறேன், உங்களுக்கு பிடிச்ச அந்த கடுகுன்னு சொல்கிற அந்த கடைசியாக சரியாக வேகாதெல்லாம் நீங்கள் வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்ல அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டான். இங்கே உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தான். என்ன தோணுச்சுன்னு தெரில. அப்போ நான் அந்த மலையை பார்த்துக்கிட்டே சாப்பிட்றேன்னு சொல்லி சொன்னான். அதை பாருங்கள், என்ஜாய் பண்ணுறான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். தேங்க்யூ.